வெல்கம் டு இன்சைட் அவுட்சைட். இந்த தாட்டி ஒரு பெரிய சொல்யூஷனோட நாங்கள் வந்திருக்கோம். எங்களுக்கு நிறைய கிளைண்ட்ஸு கோயம்புத்தூர்லேருந்து, சேலம்லேருந்து, திருச்சியிலேருந்து, பெங்களூர்லேருந்து, கொச்சின்லேருந்து எல்லாரும் கேட்கக்கூடிய விஷயம், நாங்கள் எப்படி சார் ஆஃபீஸ் வரைக்கும் வருது? சென்னையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது, ஆனால் வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ சென்னையில் இருக்கிறவங்களுக்கும் வெளியூரில் இருக்கிறவங்களுக்கும் சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும்னு நாங்கள் ரொம்ப யோசித்தோம். சரி, எல்லா இடத்துலையும் பிரான்ச் ஓப்பன் பண்ணலாமா அப்படின்னு கூட யோசித்தோம். ஆனால் அது எங்களுக்கு ரொம்ப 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 காஸ்ட்டு அதிகமாக இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது எங்களோட இப்போ ஜாயின் பண்ண ஒரு எக்ஸிக்யூட்டிவ் அவர் தந்த ஒரு ஐடியா சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு இத்தனை நாள் எவ்வளோ ஈஸியான ஒரு ஐடியா, அது ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருந்தோம்னு யோசித்தோம். ஸோ அதுதான் ஆன்லைன் கன்சல்டேஷன். ஸோ இனி ஃப்ரீயாக ஆன்லைன் கன்சல்டேஷன் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸு, டீச்சர்ஸு இவங்க எல்லாமே ஆன்லைனில் கிளாஸு எல்லாமே எடுக்கிறாங்க. ஒரு டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்கேஜி, யூகேஜி, ப்ரீ ஸ்கூலு, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் ஆன்லைன் கன்சல்டேஷனில் போகிறாங்க. ஆன்லைன் கிளாஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க. அண்ட் எக்ஸாம்ஸ் வர ஆன்லைனில் நடக்குது. ஏன் நம்மளால் ஒரு லைட்டிங் ஷோரூமை, நம்மளோட ஆஃபீஸு காரியங்கள் ஒரு கிளையண்ட்டுக்கு ஈஸியாக காட்ட முடியாதுன்னு சொல்லி ஃபஸ்ட் டைம் ஆன்லைன் கன்சல்டேஷன் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். தட் இஸ் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு நீங்கள் ஜஸ்ட்டு நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் தரோம், கீழே இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட்டு ஃபோன் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள், வீடியோ காலுக்கு வாங்க, எல்லாமே பாருங்கள், எல்லா எக்ஸ்ப்ளனேஷன் தருவாங்க. எங்களுக்கு நியர்லி அபவுட் 8 to 10 எக்ஸிக்யூட்டிவ்ஸ் ஆஃபீஸ்லேயே உட்காந்துருப்பாங்க. அவங்க ரெடியாக இருப்பாங்க. அப்படி இல்லாட்டி நானே கூட இருப்பேன். நீங்கள் வேணும்னா ரெக்வஸ்ட் பண்ணால் போதும், நானே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி தரேன். ஸோ ஆன்லைன் கன்சல்டேஷனுங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சு, அதுக்கப்புறம் உங்களுக்கு உங்கள் சைட்டுக்கு வரணுன்ட்டு இருந்துச்சுன்னா அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸும் நாங்கள் பண்ணுறோம். அதுவும் ஆன்லைன் கன்சல்டேஷன்லேயே நீங்கள் ப்ரைஸிங்கு காரியங்கள் எது வேணால் நீங்கள் கேட்டுக்கலாம். அங்கேயே நீங்கள் கொட்டேஷனும் வாங்கிக்கலாம். ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். ஈவன் டாக்டர்ஸு, நீங்கள் டாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபீவர் இருக்கிற பேஷண்ட்ஸு, குழந்தைக்கு எல்லாமே ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாருமே பண்ணியிருப்பீங்க கோவிட் டைம்லேருந்து எல்லாமே. ஸோ ஏன் நம்ம இந்த ஒரு விஷயம் பண்ணக்கூடாதுன்ட்டு நாங்களும் யோசிக்கிறோம். ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய பேர் சப்போர்ட் தெரிவிப்பீங்கன்னு நினைக்கிறோம். நிறைய பேருக்கு இதனால் ஃபார்வர்ட் பண்ண முடியும் உங்களால் இந்த விஷயம். தட் இஸ் இந்த பர்டிகுலர் வீடியோவை நிறைய பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கு லைட்டிங்கு, ஃபேனு, டைல்ஸு, தட் இஸ் இதில் எல்லாமே ரெக்குவயர்மெண்ட் இருக்கோ எல்லாருமே வாங்க, ஆன்லைன் கன்சல்டேஷனில் பாருங்கள். எல்லா டீட்டெயில்ஸும் தரோம். பிடிச்சிருந்தால் மட்டுமே ஆர்டர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கும் காஸ்ட் சேவிங்காக இருக்கும். தட் இஸ் நீங்களே உங்கள் பக்கத்தில் இருக்க மார்க்கெட் போகணுன்னாலே இன்றைக்கி இருக்கிற பெட்ரோல் ரேட்டுக்கு ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஏன்னா போய் பார்த்து நீங்கள் அதை கன்சல்ட் பண்ணி ஒரு 4 கடை ஏறி அப்புறம் ஏதாச்சும் ஃபுட்டு காரியங்கள் இதெல்லாம் போட்டிங்கன்னா அதே 1,500 rupees வரும். நீங்கள் ஜஸ்ட்டு இங்கே வீடியோ காலில் எல்லாம் பார்க்கலாம். பார்த்ததுக்கப்புறம் இங்கே வாங்கணுங்கிற அவசியமே இல்லை. அதுக்கப்புறம் போய் நீங்கள் டபுள் செக் பண்ணுங்கள். ஸோ இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம யூடியூப் சேனல் மேலே மேலே ஏறும். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.